புணர்ச்சி மகிழ்தல். கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து உற்றறியும் ஐம்புலனும் கொண்டொடி கண்ணே உள பிணிக்கு மருந்து பிரமன் அணியிழை தன்னோய்க்கு தானே மருந்து தாம்பீழ்வார் மின் தோள் துயிலின் இனிது கொள் தாமரை கண்ணான் உலகே நீங்கின் தெரும் குறுகும் கால் தங்கெனும் தீயாண்டு பெற்றாள் இவள் வேட்ட பொழுதின் அவையவை போலுமே வேட்ட பொழுதின் அவையவை போலுமே தோட்டார் கதுப்பினாள் தோள் உருதோறு உயிர் தளிர்ப்ப தீண்டலால் வேதைக்கு அமிழ்தின் இயன்றன தோள் தம்மில் இருந்து தமது பார்த்து உண்டற்றால் அம்மா அறிவை முயக்கு வீழும் இருவர்க்கு இனிதே வழியிடை போழப்படா முயக்கு ஊடல் உணர்தல் புணர்தல் இவை காமம் கூடியார் பெற்ற பயன் அரிதோர் அறியாமை கண்டற்றால் காமம் செறிதோறும் சேழை மாற்று. கண்டும் கேட்டும் உண்டும் மோந்தும் தொட்டும் நுகரும் ஐவகை பேரின்பமும் காதலியிடத்தே உள்ளன. மற்ற நோய்க்கு வேறு மருந்துண்டு. மங்கை உண்டாக்கிய காம நோய்க்கு அவளே மருந்து. காதலியின் தோளை அணைந்து பிணைந்து காமம் நுகர்வதற்கு விண்ணக இன்பமும் நிகராகாது. விலகினால் சுடுவதும் நெருங்கினால் குளிர்வதும் ஆகிய தீயை காதலி எங்கிருந்து பெற்றாள்? விரும்பிய பொருளால் மகிழ்ச்சி உண்டாவது போல காதலியின் தோள்களை எப்பொழுது கூடினும் இன்பம் தரும். மங்கையின் தோள் அமிர்தத்தால் ஆனவை. தோளோடு தோள் சேரும்தோறும் உயிர் நீள்கின்றது. தம் வீட்டிலிருந்து பிறக்கீந்து உண்பது போல் பேரின்பம் தருகின்றது காதலியின் கலவி. காற்று புகாதபடி இரண்டரக் கலக்கும் மெய்மனக் கலவியே இன்பத்துள் இன்பமாம். பிணங்குதல் இணங்குதல் பின் கூடுதல் என்பன காதல் இருவர் அடையும் காமப்பயனாம். கற்க கற்க அறியாமை புலப்படல் போல் மங்கையை புணரப் புணர புத்தின்பம் மிகுகின்றது.